இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீடியோவில் இன்றைக்கி வந்து கேரளா ஸ்பெஷல் களத்தப்பம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக லேயராக அழகாக இருக்குது பாருங்கள். தேன் கூடு மாதிரி இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. செய்கிறதும் ரொம்ப சுலபந்தான். நமக்கு அரிசி ஊறுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்துக்கும். மற்றபடி இது செய்கிறதுக்கு வெறும் 15 நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இப்போ வந்து 1 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்ல அரிசியாக எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பை நீங்கள் அளவாக வச்சுக்கோங்க. இப்போ 1 கப்பு பச்சரிசியை நம்ம எடுத்துகிட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது ஒரு 3 மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இது 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் 3 மணி நேரம் ஆகிட்டு நல்லா ஊறிட்டு அரிசி. இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்ல அரிசியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வடித்த சாதம் இருந்துச்சுன்னா ஒரு 2 டீஸ்பூன் சாதம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வாசத்துக்காக 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லத்தை கூட எடுக்கலாம். நான் கருப்பட்டி ஒரு கப்பு கருப்பட்டி 1/2 கப்பு தண்ணி விட்டு அது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இந்த அரிசி கூட 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு அரிசிக்கு 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச பேட்டர் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இப்போ பாகுபதம் வராண்டா இது வந்து நல்லா இந்த மாதிரி கரைஞ்சா போதும் கருப்பட்டி. நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லமும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பேட்டரை வந்து நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த கருப்பட்டி தண்ணியை வந்து ஒரு பக்கம் ஊற்ற ஒரு பக்கம் வந்து விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லைனா வந்து மாவு வந்து வெந்துடும் பார்த்துக்கிடுங்க. ஒரு பக்கம் ஊற்றும் போதே நம்ம வந்து ஒரு பக்கம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு சேர்த்துக்கிட்டேன்னா அந்த ஸ்வீட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து சோடா உப்பு இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும். இப்போ இந்த உப்பும் சோடா உப்பும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இப்போ விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நமக்கு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லிக்விடாக தான் நமக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து களத்தப்பம் வந்து கல் போல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். இது நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அடுப்பில் குக்கர் வச்சுட்டு இப்போ 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு எல்லா இடம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அந்த குக்கரை அப்படி சாய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கருகாமல் வரும். இப்போ நெய் சூடானதுக்கப்புறம் நான் தேங்காய் துண்டு வந்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு பாதிப்பதம் அந்த தேங்காய் துண்டு கலர் மாறினதுக்கப்புறம் நான் பொடி உள்ளி ஒரு 4 உள்ளி வந்து ரவுண்டாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த தேங்காய் துண்டை நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் அதனுடைய கலர் வந்து கொஞ்சமாக மாறி இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து பொடி உள்ளி வந்து நான் ரவுண்டாக கட் பண்ணி அதை வந்து நான் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 5-6 பொடி உள்ளி எடுத்திருக்கேன். அதை நைஸாக கட் பண்ணி இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் கூட சேர்த்து இப்போ இந்த ரெண்டோடைய நிறமும் நல்ல ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் அந்த நெய்யிலே. இது வேகும்போதே அவ்வளோ ஒரு வாசம் பார்த்துக்கிடுங்க. வீடு மொத்தமும் நமக்கு அந்த கருப்பட்டியோட வாசம் சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. பாருங்கள் இப்போ வந்து நமக்கு அந்த உள்ளியும் அந்த தேங்காயும் நமக்கு நல்ல கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அதில் சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு கரண்டி விட்டு கலந்து விட்டுறாதீங்க. ஊற்றிட்டு நம்ம உடனே மூடி போட்டு வச்சிட வேண்டியதான் குக்கரை. மாவை நீங்கள் ஊற்றிட்டு கரண்டியை போட்டு மட்டும் கிண்டி விட்டுறாதீங்க. மாவை ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடிட வேண்டியதான். இந்த குக்கருக்கு வந்து நம்ம பெல்ட் போடலாம், ஆனால் வந்து விசில் போடக்கூடாது. இப்போ நான் குக்கரை மூடி வச்சுக்கிட்டேன். விசில் போடாமல் நம்ம வந்து இது ஒரு 15 நிமிஷம் சிம்மிலே வச்சு விட்ருங்க. அடுப்பை வந்து ஹெவியாக வச்சிடாதீங்க, கருகிரும். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு 15 நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா அழகாக உங்களுக்கு வெந்து வந்துடும்.
விசில் மட்டும் போட்டுறாதீங்க. விசில் போடாமல் நான் இப்போ மூடி வச்சுட்டேன். இப்போ 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு களத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக வந்தது பார்த்துக்கோங்க. நல்ல சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு களத்தப்பம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு ஓரங்களையெல்லாம் நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். பார்த்துக்கோங்க, அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை குக்கரில். இப்போ நான் வந்து நமக்கு களத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா இனிப்பாக நல்ல வாசமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் வெங்காயம்லாம் கடிப்படும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அளவுகள் மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ அந்த கப்பிலே தண்ணி சர்க்கரை எல்லாமே அதிலே அளந்துக்கோங்க. பாருங்கள், இந்த லேயராக இருக்குது பாருங்கள், அந்த சைடில் இது இருந்தால் தான் கரெக்டான பதம்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக தேன் கூடு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.